யூடியூபர்லாம் ஃபுட் ரிவ்யூஸ் எடுத்துருந்தீங்க கரெக்டாக, சாப்பிட்டா வயிறு கலக்குதுன்னீங்க. அந்த கடைக்கு போங்க யாராவது சொல்லுவீங்களா? அப்போ கஸ்டமர் இந்த பேண்ட் இந்த சட்டை எடுக்கிறாங்க, இது சாயம் போயிடும்பா அப்படின்னும் போது இப்போ நீங்கள் என் கடைக்கு வரீங்க, ப்ரோ இந்த ஷர்ட்டு நல்லா இருக்குதான்னு கேட்டிங்க, நல்லா இருக்குன்றேன். இது சாயம் போவீங்க என்ன கேட்டிங்க, இல்லை ப்ரோ சொன்னால் எடுப்பீங்க. இல்லை ப்ரோ சாயம் தான் போகுது ப்ரோ அப்படின்னு நான் உண்மையாக சொல்லி நீங்கள் எடுப்பீங்களா? எடுக்க மாட்டேன், வச்சுட்டு போயிடுவீங்க, வேறு பேண்ட் பார்ப்பீங்க. அப்படி தானே இருக்கும். இவர் சொன்னாராம் கஸ்டமர் எடுத்துன்னு போனாங்களாம், இப்போ பேண்ட்டு ஜிப்பு போயிடுச்சான் இது போயிடுச்சான்னு வந்து நான்ப்பா இது நான் 2 காது குத்திக்கிறேன் பாருங்க. நீங்களாம் ஒரு காது குத்திட்டு எங்களுக்கு குத்தாதீங்க காது பாட்டு வேறு, இதில் நான் 2 காது குத்தி வச்சுருக்கிறேன். இதுதான் உண்மை ப்ரோ. பேட் கமெண்ட்ஸ் இல்லைன்னா இல்லை, பேட் கமெண்ட்ஸ் இருந்திருக்கு, அதை டெலிட் பண்ணிட்டீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இப்போ ஓனரே சொல்கிறாரு நான் வந்து பேண்ட்டு கொடுத்தேன் கீஞ்சி போச்சுன்ட்டு. குவாலிட்டியாக குத்தா கிளியாது, அப்படி குவாலிட்டியாக குத்தா கிளியாது ப்ரோ. குவாலிட்டி கொடுத்துருங்க.